வணக்கம்ங்க. நீங்கள் எல்லோரும் ஒரு குறைஞ்சது 10 நாளாவது இயற்கை மருத்துவத்தை தங்கி நல்லா கற்றுக்கிட்டு உடம்பை சுத்தம் பண்ணி நோய் எதுவும் வராமல் பார்த்துக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் இங்கே வந்திருக்கிறீங்க. தினம் நம்ம செய்ய போகிறது ஏறத்தாழ ஒரே விஷயங்கள் தான். அது எப்படி ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப செஞ்சால் இம்ப்ரூவ்மெண்ட் வரும்னு நீங்கள் நினைக்கலாம். எப்படி ஒரு செடிக்கு நம்ம தண்ணி தான் ஊற்றுறோம், ஆனால் அடிக்கடி ஊற்றுறோம், தினம் ஊற்றுறோம் செடியை பொறுத்து. சின்ன வயசில் செடி இலை தான் விடுது. கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் தண்டு கெட்டியாகுது, பூ வருது, காய் வருது, பழம் வருது, நிறைய கிளைகள் வருது. இது ஒவ்வொன்றும் ஒரு மாற்றம். நம்ம செய்கிறது வேலை ஒன்று தான். அதே போல் இங்கே நம்ம தினமும் ஒரே வேலை தான் செய்ய போகிறோம். அது உடம்பு சுத்தம் பண்ணுறது. சுத்தம் பண்ணுறதுக்கு தேவையான சக்திகளை கொடுக்கறது. அது உணவு மூலமாக, சூரியன் மூலமாக, காற்று மூலமாக, தண்ணி மூலமாக, மண் மூலமாக பல விஷயங்கள் இருக்கும். குறிக்கோள் சுத்தம் பண்ணுறது தான். கழிவு தேக்கம் என்பது வியாதி, கழிவு நீக்கம் என்பது சிகிச்சை. இந்த கழிவுகள் எப்படி இருக்கும்னு அளந்து தெரிஞ்சு பார்க்குறதெல்லாம் சிரமம். நம்மளுடைய கடமை நமக்கு தெரிஞ்ச கழிவுகளை வெளியேற்றுறது தான். கழிவு வெளியேற்றத்துக்குன்னு சில சேனல்ஸ் இருக்குது, உடம்புல சில உறுப்புகள் இருக்குது. அது ஒழுங்காக வேலை செஞ்சாலே பிரச்சனைகள் வராது. நம்ம அதை வேலை செய்ய விடுறதில்லை. அப்போ இங்கே அதைவே பண்ணோம்னா கழிவு சுத்தமாகாது. இங்கே அந்த கழிவு வெளியேற்றத்துக்கு வேண்டியான சில முறைகள் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். இங்கே தினம் இங்கே ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு குறிப்பிட்ட விஷயங்கள் நம்ம செய்ய போகிறோம். அதுவே இந்த கழிவு வெளியேற்றத்திற்கும் புது சக்தி உள்ள உடம்புக்கு உள்ள வர்றதுக்கும் நோய் குணமாகறதுக்கும் ஆன ஒரு டைம் டேபிள் தான். இதை இங்கே இருக்கிற வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு நல்லபடியாக ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் டைம் கொஞ்சம் முன்ன போய் நானா பரவாயில்ல, ஆனால் விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ என்னென்ன பண்ணணுங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல காலையில் எந்திரிச்சு என்ன பண்ணணும், அதான் முக்கியமாக இப்போ நான் சொல்ல போகிறது. நீங்கள் களைப்பாக வந்திருப்பீங்க, ஃபஸ்ட் டே ஆகிருக்கும், செகண்ட் டே ஆகிருக்கும், களைப்பாக வந்திருப்பீங்க, ட்ராவல் பண்ணி வந்திருக்கலாம், நோயோடைய தாக்கம் அதிகமாக இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனையால் உங்களுக்கு மனசில் தாக்கம் அதிகமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் முதல் 2-3 நாளைக்கு ஸ்ட்ரிக்டாக நீங்கள் இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரத்தை எந்திரிங்க. 6 மணிக்கு எந்திரிச்சா நல்லது, 5 எந்திரிச்சா அது ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சிட்டா நல்லது. ஆனால் உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த அளவுக்கு நேரத்தை எந்திரிங்க. 7 மணிக்கு யோகா கிளாஸ் ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி நீ யோகா கிளாஸுக்கு உட்கார்ந்துக்கிறது நல்லது. அப்போ எந்தளவுக்கு நேரத்தை எந்திரிக்கணும் அப்படிங்கிறது நான் இப்போ சொல்ல போகிற சில விஷயங்களுக்கு குறிப்பிட்ட டைம் ஆகும். அதை பொறுத்து தான் நீங்கள் முடிவு பண்ணிக்கணும், தெரிஞ்சுக்கணும். குறைஞ்சபட்சம் 3/4 மணி நேரத்துக்கு முன்னாடியாவது எந்திரிச்சிங்கன்னா தான் நீங்கள் ரெடியாகி வர முடியும். ஏன்னா அதுக்கான சில கடைப்பிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. இப்போ அதுதான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். எந்திரிச்ச உடனே உங்களுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு தாகம் இருக்கலாம், போக போக தாகம் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் முதல் கொஞ்ச நாளைக்கு தாகம் இருக்கும். எந்திரிச்ச உடனே தண்ணி தேவைப்படுது, ரொம்ப தாகமாக இருக்குன்னா குடிச்சிக்குங்க. தண்ணி குடிச்சோன்னா சில பேருக்கு மோஷன் வரலாம், சில பேருக்கு லேட் ஆகலாம், அதை பற்றி கவலை இல்லை. தண்ணி கொஞ்சம் குடிச்சிக்குங்க தேவைப்பட்டுச்சுன்னா. உங்களுக்கு அட்மிஷன் ஆகிறப்பவே ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. அட்மிஷன் கிட்னு ஒன்று கொடுப்பாங்க. அதில் சில சாமான்கள்லாம் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி 2 பாட்டில் கொடுத்துருப்பாங்க. இது தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய், எந்த மருந்தும் போடாதது. இது நல்லெண்ணெய், எள்ளு, அதை ஆட்டினா நல்லெண்ணெய் வரும், அந்த நல்லெண்ணெய் தான் இது. இது 2 எதுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னா, தேங்காய் எண்ணெய் நம்ம எல்லா விஷயத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இங்கே எதுக்கு முக்கியமாக யூஸ் பண்ணுறோன்னா, சில பேருக்கு தலைக்கு தேய்க்கணும்னு நினச்சிங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே தேவை கிடையாது, தலைக்கு எண்ணெய் தேய்க்க வேண்டிய தேவை இங்கே கிடையாது. அப்படி தேவைப்படுறவங்க சுத்தமான எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். சில பேருக்கு ஏதாவது புண்ணு வரலாம், அந்த புண்ணு மேலே எதுவும் தடவ வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம். முக்கியமாக எனிமா கேன், குடல் கழுவுறதுக்கு நம்ம ஒரு கேன் கொடுப்போம். அந்த கேனை யூஸ் பண்ணுறத பற்றி நான் சொல்கிறேன். பட் அதோடைய நாசில் வெள்ளை கலர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாசில், இந்த நாசில் நம்ம ஆஸ்மாய்க்குள்ளார செருக போகிறோம்.
இது உள்ளே போகிறக்கு ஒரு ஈஸியாக உள்ளே போகிறக்கு ஒரு லூப்ரிகேஷன், வலுவிழுப்பு தன்மை வர்றதுக்கு வேண்டி இந்த நாசில் மேலே நம்ம தேங்காய் எண்ணெய் தடவலாம். அது மட்டும் இல்லை, கத்திக்கிட்டுன்னு இன்னொரு டியூப் இருக்கும், ஒரு அடி நீளமாக ஒரு டியூப் இருக்கும். அந்த டியூபும் உள்ளே செலுத்துறது தான், அதுக்கு மேலேயும் தேவைப்பட்டு தடவிக்கலாம். இதுதான் தேங்காய் எண்ணெயோடைய பயன். நீங்கள் எனிமா எடுக்கிறது எப்போங்கிறதையும் நான் சொல்கிறேன். இந்த 2 எண்ணெயும் பொதுவாக ஒரே நேரத்தில் யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். இந்த நல்லெண்ணெய் என்ன பண்ணுறதுன்னா எண்ணெய் கொப்பளிப்பு, ஆயில் புல்லிங், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், செஞ்சுட்டு இருந்திருக்கலாம். அதுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம். இது ஒரு ஆயுர்வேத சித்த மருத்துவ டெக்னிக். இதில் அவங்க நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ண சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா நல்லெண்ணெயில் கொஞ்சம் அழுத்தம் அதிகம், டென்சிட்டி அதிகம். அதை யூஸ் பண்ணும்போது கழிவுகள் நிறையா வெளியில் வரும். அதனால் நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறது நல்லது. இதைய வாயில் வைக்கிற அளவுக்கு நீங்கள் 2 days யூஸ் பண்ணால் உங்களுக்கு தெரிஞ்சிடும் எவ்வளோ வாயில் ஊற்றணுன்றது. சுமார் 1 ஸ்பூன் அளவுக்கு வாயில் ஊற்றிக்கிங்க. வாயில் ஊற்றிக்கிட்டு குறைஞ்சபட்சம் 15 நிமிஷம், அதிகபட்சம் 20 நிமிஷம், அதுக்கு மேலே வேண்டியதில்லை. 15 நிமிஷத்துக்கு கம்மியாக செஞ்சாலும் பெரிய பயன் கிடையாது. வாயில் வச்சு நல்லா கொப்பளிக்கணும். எண்ணெய் எல்லா பக்கமும் போகணும். உங்கள் பல் சந்தில், ஈறு, வை எல்லா இடக்கும் போய் நல்லா போகிற மாதிரி நல்லா போட்டு கொப்பளிக்கணும். கண்டினியூஸாக கொப்பளிக்கணும். கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் வாய் வலிக்கிற மாதிரி இருக்கும், விடாமல் செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இது கழிவுகள்லாம் வெளியே சீக்கிரமாக வரும். இந்த எண்ணெயில் உங்கள் உடம்புல இருக்கிற அழுக்கு விஷமெல்லாம் இந்த எண்ணெயில் சேர்ந்துடும். இதையை ஒரு 20 minutes ஆன உடனே உங்கள் டாய்லெட்டில் போய் துப்பிடுங்க. துப்பிட்டு தண்ணி ஊற்றி விட்ருங்க. அது ஃபுல்லும் விஷமாக தான் இருக்கும். அதனால் எங்கே ஒரு பிராணி சாப்பிட முடியுமோ, உதாரணத்துக்கு மண் துப்புனா ஏதோ ஒரு காக்கக்குருவி கொத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இடத்துல துப்பாதீங்க. இது நிறைய விஷம் இருக்கும். அதனால் எங்கே எந்த பிராணியும் உடனே சாப்பிட முடியாதோ அந்த மாதிரி இடங்களில் துப்புங்க. வாஷ் பேசன்லேயோ டாய்லெட்லேயோ துப்பிடுங்க. துப்பிட்டு பல்பொடி போட்டு பல் தேய்க்கணும். எந்த பல்பொடி போட்டு பல் தேய்க்கணும்னா, இதுக்குன்னே ஒரு ஸ்பெஷலான ஒரு பல்பொடி தயாரிச்சிருக்கிறாங்க எங்கள் நண்பர் ஒருத்தர். இந்த பல்பொடி பேர் வசீகரா. ஏன் இந்த பேர் வச்சுருக்காங்கன்னா, இந்த பல்பொடியில் சில மூலிகைகள் போட்டிருக்காங்க. அந்த மூலிகைகள் முகத்துக்கு ஒரு வசீகரத்தை கொடுக்கும், பல்லுக்கு நல்ல உறுதியை கொடுக்கும். பல் ஈறுகள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறனால பற்கள் நல்லா ஆரோக்கியமாக ரொம்ப நாளைக்கு இருக்கும். அதுக்கான சில மூலிகைகள் போட்டிருக்காங்க. இது அவங்களோட விசேஷ தயாரிப்பு, அவங்களுடைய கண்டுபிடிப்பு. இதை தான் நாங்கள் ரொம்ப வருஷமாக நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். எங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. இதை என்ன செய்யணும்னா, இந்த டப்பா ஒரு 45 கிராம் ஒருத்தர் யூஸ் பண்ணாங்கன்னா சுமாராக 2லேருந்து 3 மாதம் வரைக்கும் வரும், ஒரு வேளை பல் தேய்க்கிறாங்க அப்படின்னா. இது ஒரு டப்பா 40 ரூபா. இன்றைக்கி ரேட்டுக்கு 40 ரூபா, 2019 40 ரூபா இருக்குது. நல்ல ஒரு பல்பொடி. இதைய கொஞ்சமாக கையில் போட்டுக்குங்க. முதல் நாள் பல்பொடி கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். இங்கே நீங்கள் நாள் இருக்க பல்பொடியோடைய தேவையே குறைஞ்சிரும். உங்களுடைய வயிறு சுத்தமாக இருந்துச்சுன்னா வாய் சுத்தமாக இருக்கும். உங்களுக்கு பல்பொடி கம்மியாக இருந்தாலே போதுன்ற அளவுக்கு உங்களுக்கு தோணும். இதை நீங்கள் அனுபவத்தை உணரலாம். கொஞ்சம் பல்பொடியை கையில் போட்டுக்குங்க. நீங்கள் ஆயில் புல்லிங் பண்ணி முடிச்சு துப்புனதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் பிசுக்கு இருக்கும். இப்போ நீங்கள் ப்ரஷ்ஷு வச்சு பல் தேய்க்கலாம். இந்த பல்பொடியை தொட்டு ப்ரஷ்ஷை வச்சு மெதுவாக பல்லை தேய்ங்க. எல்லா பக்கம் தேய்ங்க. ஏதாவது சிக்கிட்டு இருந்தால் அது வெளியே வரும், அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடும். ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சதுக்கு அப்புறமா ஆள்காட்டி விரலால் இந்த பல்பொடியை தொட்டு இந்த ஈறுகளை நீங்கள் மசாஜ் பண்ணணும். பல் தேய்க்கிறதுங்கிறதே ஈறுகளுக்குத்தானே தவிர பல்லுக்காக கிடையாது. ஈறுகளை மசாஜ் பண்ணி விடணும். அது எப்படி பண்ணணும்னா, மேல் இருக்கிற ஈறுகளை மேலிருந்து கீழேயாகவும், கீழ் இருக்கிற ஈறுகளை கீழிருந்து மேலேயாகவும் நல்லா அழுத்தி மசாஜ் பண்ணணும். ரத்த ஓட்டம் அதிகமாகும். அப்போ அங்கே இருக்கிற கழிவுகள்லாம் வெளியில் வரும். அந்த பல்லும் உறுதியாக இருக்கும். நல்லா போட்டு தேய்ங்க. ஆள்காட்டி விரலை வச்சு மசாஜ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த 2 விரலால் தொட்டு நாக்கு சுத்தம் பண்ணுங்க. நாக்கை நல்லா வெளியே நீட்டிங்க. நல்லா நாக்கை தேய்ங்க. ரொம்ப அழுத்தணும் அவசியம் இல்லை, ஆனால் இந்த பல்பொடி தொட்டு தேய்க்கணும். 3வது, கட்டை விரலால் இந்த பல்பொடி தொட்டு மேல் அன்னத்தை நீங்கள் சுத்தம் பண்ணணும், நல்லா தேய்க்கணும். நீங்கள் இதெல்லாம் பண்ணுறப்ப கொஞ்சம் சளி எக்ஸ்ட்ராவாக வெளியே வர்றது நீங்கள் கவனிக்கலாம். இந்த சளி வெளியே வர்றது தோள்பட்டைக்கு மேலே இருக்கிற எந்த வியாதியும் முழுமையாக குணப்படுத்துறதுக்கான ஒரு ஸ்டெப்.
அது கண் பிரச்சனையாக இருக்கலாம், பல்லு பிரச்சனையாக இருக்கலாம், காதில் பிரச்சனையாக இருக்கலாம், தலையில் பிரச்சனையாக இருக்கலாம், பொடுகாக இருக்கலாம், முடி உதிரதாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம், மூளை மந்தமாக இருக்கலாம். எல்லாத்துக்குமே தோலுக்கு மேலே சேரக்கூடிய சளியும் கேஸும் விஷ நீரும் தான் காரணம். அதை குறைக்கிறதுக்கு பல வகைகள் பண்ணுறோம். அதில் ஒன்று இந்த எண்ணெய் கொப்பளிக்கிறது, இந்த பல்பொடியை வச்சு இந்த முறையில் பல் தேய்க்கிறது. இதை செஞ்சதுக்கப்புறமா ப்ரஷ் வச்சு முதல் தேய்க்கிறீங்க, அப்புறம் ஈரலை மசாஜ் பண்ணுறீங்க பல்பொடி தொட்டு, அப்புறம் நாக்கு சுத்தம் பண்ணுறீங்க, அப்புறம் மேலெண்ணத்தை சுத்தம் பண்ணுறீங்க. இது பண்ணதுக்கப்புறமா வாயை கொப்பளிச்சிக்கங்க. சாதாரண தண்ணி இருந்து வச்சு கொப்பளிச்சிக்கலாம். தேவைப்பட்ட வெந்நீர் கூட வச்சு சுத்தம் பண்ணலாம். ஆனால் சாதாரண தண்ணீரே போதும். நல்லா கொப்பளிச்சிக்கங்க. கொப்பளிச்சு துப்பிட்டு ஒரு ஃப்ரெஷ்னஸ் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் வாய் ஒரு சுத்தம் பண்ண ஒரு ஃபீலிங் உங்களுக்கு உடனே தெரியும். பேஸ்ட்டு போட்டு தேய்ச்சா என்ன மாதிரி இருக்குதோ அதையை விட நீங்கள் ஒரு லைட்னஸ், ஒரு லகுவாக உங்கள் வாய் இருக்கும். அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா இருக்கிற கழிவுகள்லாம் எண்ணெய் கொப்பளிக்கிறதுலையும் இந்த பல்பொடிலையும் வெளியே வந்துடும். இதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி குடிங்க. தண்ணி எல்லாம் குடிக்கணும். அது உங்கள் தாகத்துக்கு ஏற்ப குடிக்கணும். உங்களுக்கு எந்த நோய் இருக்குதோ அதை பொறுத்து தண்ணி குடிச்சிக்க வேண்டியது தான். யாருக்கு ஒன்றுக்கு போகிறதே ப்ராப்ளம் இருக்குது, கிட்னி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு தண்ணி தாகம் அதிகமாக இருக்காது, குடிக்கவும் முடியாது. சில பேருக்கு குடித்தா அது வெளியில் வராது. அப்படிப்பட்டவங்களுக்கு வேறு. ஆனால் பொதுவாக மற்ற எல்லாருக்கும் தண்ணி முடிஞ்சளவு குடிக்கிறது நல்லது. அது எது குடிக்கணும்னா, இப்போ இந்த வாய் சுத்தம் பண்ணியிருக்கோம், குடித்ததுக்கப்புறமா உள்ளே போகிற தண்ணி உடம்புல போய் ரத்தத்தில் கலக்கும். கலந்துச்சுன்னா தான் ரத்தத்தில் இருக்கிற பழைய கழிவுகள்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு வாகனமாக தண்ணி செயல்படும். தண்ணியை குடிச்சிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் ஒரு 8 மாதிரி போட்டிருப்பாங்க. இல்லாட்டி எங்கே சும்மா இடம் இருக்கோ அங்கே நீங்களே 8 மாதிரி நடங்க. தெற்கும் வடக்குமாக 8 வடிவத்தில் நடக்கணும். அதில் சில காந்த அதிர்வலைகள் உடம்புல மாற்றம் வர்றதுனால நல்ல முன்னேற்றங்கள் வரும், உடம்பு சுத்தமாகும். தண்ணி குடிச்சிருக்கிறோம், இப்போ இந்த தண்ணி நல்லா ஃப்ளஷ் அவுட் ஆகும். நல்லா வாக்கிங் போங்க. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வேகமாக நடங்க. உங்களுக்கு எப்படி சௌகரியமோ, உங்கள் உடம்பு எந்த அளவுக்கு ஒத்துழைக்குதோ அந்த அளவுக்கு வேகமாக நடங்க. நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஃப்ரெஷ்ஷான காற்று, சுத்தமான காற்று, காலை நேரத்தில் இருக்கிற காற்று நல்லா மூச்சு இழுத்து விடும்போது உடம்பு சார்ஜ் ஆகும், சக்தி அதிகமாகும். இதை பண்ணும்போதே சில பேருக்கு மோஷன் வர மாதிரி ஃபீலிங் வரலாம். ரூமுக்கு வந்துடுங்க. உங்களுக்கு பழக என்ன செய்யலாம்னா, நீங்கள் எண்ணெய் கொப்பளிக்கிற அன்றைக்கே முதல் நாள் எண்ணெய் கொப்பளிக்க வர்றப்போ நிறையா எண்ணங்கள் வரும், சந்தேகங்கள் வரலாம், எது வேணாலும் வரலாம். நீங்கள் அன்றைக்கே எனிமா எடுக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா எண்ணெய் கொப்பளிக்கிறப்போ எனிமா எடுத்துக்கலாம். அந்த 20 நிமிஷம் நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. சில பேர் எண்ணெய் கொப்பளிக்கிறப்பவே வாக்கிங் போவாங்க. அது அவங்க சௌரியம். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் பிளான் பண்ணிக்கிங்க. எனிமாவும் எண்ணெய் கொப்பளிக்கிறதும் சேர்ந்தும் பண்ணலாம், எண்ணெய் கொப்பளிக்கிறது வாக்கிங்கும் சேர்ந்தும் பண்ணலாம். இது உங்களுடைய சௌரியம்தான். எனிமா எப்படி எடுக்கிறதுங்கிறது நான் அடுத்தது சொல்கிறேன். பட் எனிமா எடுத்துக்குங்க. எனிமா எடுத்துட்டிங்கன்னா குடல் சுத்தமாயிரும். இப்போ வாய், ஆசன வாய் ரெண்டும் சுத்தமாயாச்சு. அடுத்தது கண் கழுவுறது, மூக்கு கழுவுறது. இதுதான் கண் சுத்தம் பண்ணுறதுக்கான ஒரு கப்பு. இது ஒரு சின்ன கப்பு. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கண்ணை வச்சு சுத்தம் பண்ணோம்னா கண் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்ணுக்கு அழுக்கெல்லாம் வெளியே வந்துடும், ஒரு புத்துணர்ச்சி வரும் கண்ணுக்கு. இது மூக்கு சுத்தம் பண்ணுறதுக்கான ஒரு கப். இதுதான் நம்ம மூக்கில் வைக்க போகிறோம், சுத்தம் பண்ண போகிறோம். ரெண்டுமே தண்ணி தான் யூஸ் பண்ண போகிறோம். வேறு எந்த மருந்து மாத்திரை எதுவுமே கிடையாது. கண் கழுவுறதுக்கு சுத்தமான பச்சை தண்ணி, சுடு பண்ணக்கூடாது, எந்த விஷயத்தையும் உள்ளே சேர்த்தக்கூடாது. வெறும் தண்ணி, குடிக்கிற தண்ணி இருந்ததுன்னா நல்லது, அதை தான் யூஸ் பண்ண போகிறோம். இதில் லேசான வெந்நீர், காய்ச்சல் தொட்டை எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வெந்நீரை இதில் ஊற்றணும். அந்த வெந்நீரில் கொஞ்சம் உப்பு கலந்துருக்கணும். உப்புன்னா சுத்தமான கடல் உப்பு. இந்த கெமிக்கல் சால்ட்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, சுத்தமான கடல் உப்பு போடணும். எதுக்குன்னா இந்த தண்ணி மூக்குள்ளே போக போகுது. உப்பு இல்லாத தண்ணி உள்ளே போச்சுன்னா தலைக்கு ஏற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அது தவிர்க்கிறதுக்கு தான் அந்த வெந்நீரும் உப்பு கலக்கிறதும். உங்களுக்கு பழக வீட்டுக்கு போய் எந்த அளவுக்கு உப்பு போடணுங்கிறது தெரிஞ்சிடும். நீங்கள் நாக்கில் தண்ணியை வைக்கும்போது கொஞ்சம் உப்பு கரிக்கணும், அந்த தண்ணி தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இது உங்களுக்கு கீழே ஹாஸ்பிட்டலில் கீழே ஒரு ட்ரம்மில் வச்சுருப்பாங்க தண்ணி. அந்த தண்ணி கொஞ்சம் வெதுன்னு இருக்கும். அது டேஸ்ட் பண்ணால் உப்பு மாதிரி இருக்கும்.
அதுதான் இதில் ஊற்ற வேண்டியது. இதை எப்படி செய்யணுங்கிறதெல்லாம் உள்ளறையே ஒரு பேப்பர் இருக்கும். அந்த பேப்பர்லாம் தெளிவாக எழுதியிருப்பாங்க. நீங்கள் அதை படித்து பாருங்கள். இது தமிழ்லேயும் கிடைக்கிது, ஆங்கிலத்துலேயும் கிடைக்கிது. படித்து பாருங்கள். தண்ணியை ஊற்றி இந்த துவாரத்தை ஒரு மூக்கில் வைக்கணும். எந்த மூக்கில் வைக்கிறீங்களோ அந்த பக்கம் முகம் மேலே இருக்கணும். கால் ரெண்டும் கொஞ்சம் அகட்டி வச்சுக்கோங்க. முன்னாடி குமியணும். இடுப்புலேருந்து முன்னாடி குமியுங்க. முன்னாடி குமிஞ்சிட்டு இந்த துவாரத்தை மூக்கில் வச்சுட்டு வாயை திறந்துக்குங்க. எதுக்கு வாயை திறக்கிறோம்னா, இப்போ மூச்சு காற்று வாயில் தான் இழுக்க போகிறோம். ஏன்னா மூக்கில் தண்ணி போக போகுது, அதனால காற்று வாயில் தான் போக போகுது. மூக்கில் வச்சுக்கோங்க, வாயை திறந்துக்குங்க. இப்போ உங்கள் முகத்தை மேலே திருப்பிக்கிட்டு எந்த மூக்கில் வச்சுருக்கீங்களோ அந்த பக்கம் மேலே வரணும். இப்போ நான் வலது கையில் பிடிச்சிருக்கேன், அப்போ வலது மூக்கில் தான் வைக்கணும். அப்போ வலது பக்கம் மேலே இருக்கணும், இடது பக்கம் கீழே இருக்கணும். இப்போ லேசாக இந்த கப்பை வந்து மேலே தூக்கணும்னா இந்த தண்ணி இந்த வலது மூக்கில் போய் இடது மூக்கு வழியாக வெளியே வரும். கொஞ்சம் தண்ணி வாயிலையும் வரும். வரும்போது சளி வரதை நீங்கள் உணரலாம். தேவையில்லாத கபமெல்லாம் வெளியே வரும். இது ஏதாவது ஆபத்தாயிருமா, ஏதாவது பிரச்சனையாயிருமா? இதில் ஒரு ஆபத்தும் கிடையாது. யார் வேணாலும் செய்யலாம், சின்ன குழந்தையிலும் செய்யலாம். இதில் எந்த பாதிப்பும் கிடையாது. மூச்சை வாயில் விட போகிறோம், தண்ணியை மூக்கில் விட போகிறோம். செஞ்சு முடிச்சுட்டு அரை கப்போ ஒரு கப்போ உங்களுக்கு எப்படி வசதியோ நீங்கள் அந்த தேவைக்கு பண்ணிக்கங்க. அடுத்து திருப்பியும் தண்ணியை ஊற்றி இந்த பக்கம் செய்யணும். 2 பக்கம் செஞ்சதுக்கப்புறமா சளி நல்லா சிந்தி எடுத்துருங்க. அங்கேயே பைப் இருக்கும், அதை கழுவிடுங்க. இதுக்கப்புறம் உள்ள கொஞ்சம் தண்ணி இருக்கும். கொஞ்சம் முன்னாடி குமிஞ்சு மூச்சு ரொம்ப அழுத்திக்கூடாது. லேசாக மூச்சு வெளியே விட்டிங்கன்னா தண்ணி இருக்கிறது வெளியே வந்துடும். சில பேருக்கு யோகா செய்யும்போது முன்னாடி குமிஞ்சோம்னா தண்ணி கொட்டுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு நாளைக்கு இருக்கும், அப்புறம்லாம் சரியாயிடும். அது எதுவும் பயப்பட வேண்டியது கிடையாது. இதில் எந்த ஆபத்தும் வராது. இதை செஞ்சுக்குங்க. இதை செய்யும்போதே சில பேர் கண்ணில் தண்ணியெல்லாம் வரும். அதிலே கண் நல்லா சுத்தம் ஆயிரும். கண்ணில் தண்ணி வர்றதுங்கிறது ஒரு கண்ணை சுத்தப்படுத்துகிற ஒரு விஷயந்தான். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த கண் கழுவுற கப் எடுங்க. சாதாரண தண்ணி இருக்கும், அந்த பைப்லேயே பிடிங்க. பிடிச்சி முன்னாடி குமிஞ்சுக்குங்க. ஒரு கண்ணில் இந்த கப்பை வச்சிங்கன்னா இந்த கண் தண்ணிக்குள்ளார முங்கிரும். ஏன்னா நம்ம ஃபுல்லு தண்ணி வச்சுருக்கிறோம். அப்போ கண்ணை வச்சோன்னா கண் உள்ளே முங்கிரும். முழிச்சு பாருங்கள். ஒரு 10 தடவை 5 தடவை உங்களுக்கு எப்படி சௌரியமோ மேலே கீழே பாருங்கள், சைடில் பாருங்கள், கண்ணை சுழட்டுங்க. எல்லா பக்கமும் தண்ணி படுறப்ப ஒரு புத்துணர்ச்சி, ஒரு எனர்ஜி, ஒரு சார்ஜ். அந்த குளிர்ச்சி படும்போது கண்ணுக்கு ஒரு சார்ஜ் ஆகும். அடுத்தது அந்த தண்ணி கீழே கொட்டிடுங்க. தண்ணி புதுசாக திருப்பி எடுங்க. அடுத்த கண்ணுக்கு பண்ணுங்கள். இது மாதிரி 2 கண்ணுக்கு ஒரு தடவை செய்யலாம், அதுக்கு மேலேயும் செய்யலாம். இது உங்கள் சௌகரியம், உங்கள் தேவையை பொறுத்து செஞ்சுக்கலாம். இது செஞ்ச உடனே கண் ஃப்ரெஷ் ஆயிரும். இப்போ வாயை சுத்தம் பண்ணிட்டோம், ஆசனவாய் சுத்தம் பண்ணிட்டோம், மூக்கு சுத்தம் பண்ணியாச்சு, கண் சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ மூச்சு விடுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும், நீங்கள் உணரலாம். இது வந்து பேசிக்கான ஒரு பயிற்சி. இதில் அட்வான்ஸ் டெக்னிக் ஒன்று இருக்குது. அது என்னதுன்னா, மூக்கில் ஒரு கயிறை விட்டு சுத்தம் பண்ணுறது. நம்ம கயிறுனா கயிறையே விட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த காலத்தில் பஞ்சாலான திரியை விட்டுருக்காங்க, அப்புறம் சில செடி கொடிகளை விட்டுருக்காங்க. நம்ம இந்த காலத்தில் அதை யூஸ் பண்ணாமல் ரப்பரில் ஒரு டியூப் இருக்குது. இதுக்கு பேர் சூத்திர நேத்தின்னு சொல்லுவாங்க. இதையை வந்து மேலே அண்ணாந்து பார்த்துக்கிட்டு மூக்கில் விடும்போது தும்மல் வரும். தப்பு கிடையாது, தும்மல் வரும். மூக்கில் விட்டோம்னா அது தொண்டை வரைக்கும் போயிடும். இந்த அளவுக்கு மூக்குள்ளார போச்சு தொண்டை வரைக்கும் போயிடும். அதுக்கப்புறம் மேலே அண்ணாந்து பார்த்துக்கிட்டு 2 விரலை விட்டு தொண்டை உள்ளார அந்த சிறுநாக்க பக்கத்தில் டியூப் இருக்கும், அதை அப்படியே பிடிச்சி இழுக்கும்போது இந்த டியூப் வெளியே வரும். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் டியூப் வந்து ஒரு சந்து இருக்கும், இன்னொரு பக்கம் மொன்னையாக இருக்கும், எந்த ஓட்டையும் இருக்காது. இப்போ நீங்கள் அட்டாச் பண்ணிங்கன்னா இது ஒரு ரவுண்டு மாதிரி மாறிடும். இதுதான் டியூப்போடைய அமைப்பு. இதில் எந்த பக்கம் ஸ்மூத்தாக இருக்கோ அதை தான் மூக்கில் விட போகிறோம், விட்டு வெளியே எடுத்துருவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டியூப் இப்படி இருக்கும். இதை கொஞ்சம் முன்னாடி பின்னாடி ஆட்டிங்கன்னா இந்த
மூக்கழுவுற கப்பை வச்சு தண்ணி ஊற்றினோம்னா எந்த அளவு சளி வருதோ அதை விட சுமாராக 5 மடங்கு 10 மடங்கு சளி வெளியே வரதை நீங்கள் பார்க்கலாம். ஒரு 10 தடவை இது மாதிரி முன்ன பின்ன ஆட்டினோம்னா சளி நல்லா வரும். அதுக்கப்புறம் எடுக்கும்போது நம்ம மூக்கு வழியாக விட்டுருக்குறோம், மூக்கு வழியாக எடுக்கக்கூடாது, வாய் வழியாக டியூப் வெளியே எடுத்துடணும். இப்போ நல்லா மூக்கெல்லாம் சுத்தமாக இருக்கும். நீங்கள் உணரலாம் எந்த பக்கம் மூக்கில் டியூப் விட்டீங்களோ அந்த மூக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் மூச்சு விட்றதுக்கு. அடுத்தது இன்னொரு மூக்கும் செய்யணும். தும்மல் வரும், ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது பண்ணுறது கட்டாயம் கிடையாது. இது நீங்கள் தேவைப்பட்டால் பண்ணிக்கலாம், இல்லாட்டி விட்டுடலாம். இது உங்களுடைய சாய்ஸ் தான். இது ஒன்றும் கம்பல்சரி கிடையாது. அடுத்த மூக்கு சுத்தம் பண்ணுங்கள். செஞ்சதுக்கு அப்புறமா திரும்பவும் ஒரு தடவை இந்த மூக்கு கழுவுறது நீங்கள் செய்யலாம். இந்த டியூப்பை செய்யறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் இந்த தண்ணி ஊற்றி கழுவும் போது மூக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். முதல் தண்ணி ஊற்றி ப்ரிப்பேர் பண்ணுறோம், அடுத்து டியூப்பு விடுறோம், திருப்பி தண்ணி ஊற்றி அந்த இருக்கிறதையும் எடுத்துடுறோம். இது ஒரு சிறந்த முறை. இதை செஞ்சதுக்கு அப்புறமா உங்கள் முகத்தை நல்லா கழுவிக்குங்க. இப்போ முகத்துக்கு ஒரு புத்துணர்ச்சி, உங்கள் உடம்பே கழிவு பொருள் வெளியேறதை நீங்கள் கவனிக்கலாம். உடம்பில் இருக்கிற நவத்வாரங்களில் முக்கியமான துவாரங்களில் இருக்கிற கழிவுலாம் வெளியேற்றியாச்சு. இதுவே ஒரு நல்ல ஸ்டார்டிங் தான் ஒரு நாளைக்கு. இது தினமும் பண்ணுறது நல்லது. இதுக்கு அப்புறமா ஒரு 6:30 மணிக்கு இங்கே பெல் அடிப்பாங்க. அது எதுக்கு அடிக்கிறதுனா சுக்கு காப்பி, சுக்கு கஷாயம், அதில் சுக்கு மிளகு சில மூலிகைகள்லாம் போட்டு ஒரு கஷாயம் ரெடி பண்ணியிருப்பாங்க. அதில் இனிப்புக்கு கரும்பு சர்க்கரை போட்டிருப்பாங்க, அஸ்கா சர்க்கரை போட்டிருக்க மாட்டாங்க. அதில் பால் இருக்காது. தண்ணியில் அந்த சுக்கு பொடிங்கிறத போட்டு சர்க்கரை போட்டு கொதிக்க வச்சுருப்பாங்க. நீங்கள் அந்த ட்ரம்மில் இருக்கிறத எடுத்து ஒரு டம்ளர் குடிச்சுக்குங்க. இதை குடித்த உடனே என்னாகும்னா, ஏற்கனவே தண்ணி குடித்து ஒரு வாக்கிங்கெல்லாம் போய் கொஞ்சம் உடற்பயிற்சி பண்ணி கழிவுகள்லாம் தண்ணியில் இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா தண்ணி யூரினாக வெளியே வந்திருக்கும், இல்லை இனிமேல் வந்துடும். சுக்காப்பி குடிக்கும்போது இது என்ன செய்யும்னா, உடம்பில் இருக்கிற வாதம், இந்த வாயு தொல்லை, அஜீரணம், இது போன்ற சில விஷயங்கள் ரத்தத்துலேயும் உடம்புலையும் இருக்கும். அதைய இந்த சுக்கு கஷாயம் போய் கொஞ்சம் தூண்டி விட்டு வெளியேற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். 6:30 மணிக்கு நீங்கள் குடிச்சிட்டு ஒரு 6:45 6:50க்கு நீங்கள் மேலே யோகா கிளாஸுக்கு வந்தீங்கன்னா, அமைதியாக உட்காந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு மூச்சு விடுறது ஈஸியாக இருக்கும், ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும், உடம்பு சுத்தமான ஒரு ஃபீலிங் உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதை செஞ்சுக்கிட்டு யோகாவுக்காக வெயிட் பண்ணுங்கள். யோகாவில் இந்த கை பயிற்சி, கால் பயிற்சின்னு இந்த ஜாயின்ஸ்லாம் மடக்கிறதெல்லாம் செய்வாங்க. அது செய்யும்போது இருக்கிற வாதம் இன்னும் குறையும். நம்ம காலையிலிருந்து உடம்பு சுத்தம் பண்ணுறது தான் வேலை செய்கிறோம், வேறு எந்த விஷயமும் கிடையாது. மூச்சு பயிற்சி பண்ணுற யோகாசனா கிளாஸில் ஒவ்வொரு ஆசனம் பண்ணும்போதும் யோகா மாஸ்டர் சொல்கிறத தெளிவாக கவனித்து மூச்சு நல்லா உள்ளே இழுத்து வெளியே விட்டு நிதானமாக ஒவ்வொரு பயிற்சியும் செய்யுங்க. எல்லா பயிற்சியும் முடிஞ்ச அளவுக்கு செய்ய பாருங்கள். கம்பல்சரி கிடையாது, முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு ஏதாவது பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு செய்யணுங்கிற முயற்சி நீங்கள் செய்யணும். அதை செய்ய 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 ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஃப்ளெக்சிபிலிட்டி அதிகமாகிறது நீங்கள் பார்க்கலாம், உங்களுடைய தெம்பு அதிகமாகிறது நீங்கள் பார்க்கலாம். ஆனால் மூச்சு நல்லா உள்ளே வாங்கி வெளியே விட்டு செய்யணும். மூச்சு இழுக்கும்போது வயிறு பெருசாகணும், மூச்சு வெளியே வரும்போது வயிறு அமுத்தி சுருங்கணும். அந்த மாதிரி மூச்சு விடுறது ஒரு நல்ல பழக்கம். இது நீங்கள் எப்போவுமே செஞ்சிட்ருக்கலாம். ஒரு நாள் பூராவும் எப்போ மூச்சு விடும்போதும் கவனம் வச்சு நல்லா வயிறு சுருங்கி விடுற மாதிரி மூச்சு விடும்போது எந்த நோய் இருந்தாலும் சீக்கிரமாக குறையும். இது நீங்கள் செஞ்சிட்ருக்கலாம். இந்த கைகளை மடக்கிறது, மணிக்கட்டை சுற்றுறது, இது போன்ற பயிற்சிகள் நான் ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு 5 நிமிஷம் பண்ணுறது தப்பு கிடையாது. ஒரு நாள் பூராவும் எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ ஒரு 5 நிமிஷம் கைகளுக்கும் கால்களுக்கும் மாற்றி மாற்றி பண்ணுறதுல இரத்த ஓட்டம் அதிகமாகும். இது உடம்புக்கு நல்லது தான் வரும். ஆனால் முக்கியமான விஷயம், சுத்தமான காற்றுல உட்காந்து பண்ணும்போது தான் உடம்புக்கு சுத்தமான காற்று போய் சேரும். அதையும் நல்லா பண்ணுங்கள். 7 மணிலிருந்து 8:30 வரைக்கும் உங்களுக்கு யோகாசன பயிற்சி இருக்கும். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றது யோகா மாஸ்டர் சொல்லுங்கள், அது தகுந்த ஆசனங்களையும் மூச்சு பயிற்சியும் சொல்லிக் கொடுப்பாரு. உங்களுக்கு ஏதாவது செய்யக்கூடாது செய்ய முடியாதுன்னு இருந்துச்சுன்னா அதையும் அவர்கிட்ட சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன செய்யணுமோ அவரை பார்த்து செய்வார்.
அவர்கிட்ட எதுனாலும் தயங்காமல் கேளுங்க, நல்லா தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். சந்தேகங்களை கேட்டு நிவர்த்தி பண்ணிக்கோங்க. 8:30 மணிக்கு யோகா கிளாஸ் கரெக்டாக முடிச்சிடுவார். அது முடிஞ்சதுக்கப்புறமா திருப்பியும் நீங்கள் டைனிங் ஹாலுக்கு வாங்க. அங்கே உங்களுக்கு அருகம்புல் ஜூஸ் ரெடியாக இருக்கும் பேஷண்ட்ஸுக்கு. பேஷண்ட்டுகளுக்கு கூட துணைக்கு இருக்கிற அசிஸ்டண்ட்டுக்கு ஏதோ ஒரு தானிய கஞ்சி ஏதோ ஒன்று இருக்கும். அது ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று இருக்கும். 2 பேருமே அவங்கவுங்க கப்பை எடுத்துகிட்டு பொறுமையாக உட்காந்து உமிழ்நீர் கலந்து தான் குடிக்கணும். அவசரப்பட்டு குடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே ஹாஸ்பிட்டலில் 10 நாளுமே நமக்கு வேலையே உடம்பை சுத்தம் பண்ணுறது, வெயிலில் காயறது, குடலை கழுவுறது, வாயை கழுவுறது, மூக்கு கழுவுறது, கண்ணு கழுவுறது, யோகா பயிற்சி பண்ணுறது, சும்மா உட்காந்துருக்கிறது, சாப்பிட்றது, தூங்குறது, குளிக்கிறது, இதுதான் வேலை. அதை ஒவ்வொன்றையும் பொறுமையாக ருசித்து செய்யுங்க. அந்த அருகம்புல் ஜூஸையும் கஞ்சியும் உங்களுக்கு எது இருக்கோ அதைய உமிழ்நீர் நல்லா கலக்கிற மாதிரி வாயில் ஒரு 1/2 நிமிஷம் 1 நிமிஷம் வச்சுருந்து பொறுமையாக ரசித்து டேஸ்ட் தெரிகிற மாதிரி குடிச்சிக்கிட்டு அமைதியாக குடிங்க. பேசிகிட்டே சாப்பிடக்கூடாது. அமைதியாக குடிச்சிக்கிட்டு 9 மணிக்கு கிளாஸ் ஆரம்பிக்கும். என்ன கிளாஸுன்னா தியரி கிளாஸ். நமக்கு பல சந்தேகங்கள் இருக்கும், சில அறியாமைகள் இருக்கலாம். அதை நம்ம சும்மா ஒரு கலந்துரையாடல். இதில் நான் பெரியவன் நீங்கள் பெரியவங்கலாம் எதுவும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சது நீங்கள் சொல்கிறீங்க. கலந்துரையாடல். அதில் எல்லாருக்கும் ஒரு தெளிவு வருது, எல்லாருக்கும் ஒரு நன்மை கிடைக்குது. அது டிஸ்கஸ் பண்ணுறோம். இதுக்கு வெளியில் இருந்தாலும் சில பேர் வருவாங்க. நீங்கள் கூட அந்த மாதிரி வந்துருக்கிற வாய்ப்பு இருக்குது. அட்மிஷன் ஆகிறதுக்கு முன்னாடி வெளியில் இருந்தும் ஆளுக்கு வருவாங்க. அவங்களுக்கு சந்தேகம் இருக்கலாம். நம்ம அதெல்லாம் பேச போகிறோம். இது பேசும்போது தான் இப்போ மூளையில் இருக்கிற மனசில் இருக்கிற பழைய கருத்துக்கள், தவறான கருத்துக்களை கழுவ போகிறோம். இதுதான் இந்த கிளாஸோடைய குறிக்கோள், பயன். அலோபதியிலையோ மற்ற மருத்துவ முறைகள்லையோ பல விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த விஷயங்களால் நோய் போகாமல் தான் இங்கே வந்திருப்பீங்க. இல்லாட்டி அந்த மாதிரி எதுவுமே தேவைப்படக்கூடாதுன்றதுக்கு வேண்டி கற்றுக்க வந்திருப்பீங்க. இருந்தாலும் நமக்கு சின்ன வயசுலேருந்து பல விஷயங்கள் போதிக்கப்பட்டிருக்கு. அதில் பல விஷயங்கள் தவறாக கூட இருக்கலாம். அது என்னென்ன தவறு, இயற்கை மருத்துவ கோட்பாடுகள் படி எது தேவையில்லாத கருத்துக்களோ அதை நீக்க போகிறோம். எது இயற்கைக்கு ஒத்தான கருத்துக்களோ அதை தெரிஞ்சுக்க போகிறோம். இதுதான் இந்த டிஸ்கஷன். அதை நம்ம நிறையா பேச போகிறோம். இப்படி இந்த வீடியோ கூட இந்த கிளாஸில் பார்த்துட்டு இருக்கிற வாய்ப்பு இருக்குது. அதை நல்லா கேட்டுக்கிட்டு அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சந்தேகம் வந்ததுன்னா எழுதி வைங்க, அதை திரும்பி டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த கிளாஸில் உட்காந்துருக்கும்போது உங்களுக்கு தூக்கம் வரலாம், தாகம் எடுக்கலாம், மோஷன் வரலாம், யூரின் வரலாம், வாந்தி வரலாம், எது வேணாலும் வரலாம். அதை ஃப்ரீயாக சொல்லுங்கள், பேசுங்க. அதை நீங்கள் அடக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. தும்மல் வந்தால் தும்முங்க, இருமல் வந்தால் இருமுங்க. நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்க. இது ஸ்கூல் காலேஜ் மாதிரி கிளாஸ் ரூம் அப்படின்னு நினைக்க வேண்டியதில்லை. நீங்கள் ரிலாக்ஸ்டாக இருங்க. ரிலாக்ஸ்டாக கவனித்தாதான் தலையில் நல்லா ஏறும், மூளையில் நல்லா பதியும், மனசதை ஏற்றுக்கும். பொறுமையாக கவனிங்க. சில பேர் தூக்கம் வரும், களைப்பில் வந்திருப்பீங்க, இங்கே வெளியூர்லேருந்து வந்திருக்கலாம், இல்லை நோய் துன்பத்தினால ஒரு தூக்கம் வரலாம். சில பேருக்கு தூக்கம் வர்றதே வியாதியாக இருக்கலாம். அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்களாக உட்காந்துருங்க. எதுக்காகவும் யாருக்காகவும் நீங்கள் ஸ்ட்ரிக்டாக பயப்பட்டு இருக்க வேண்டியது கிடையாது. ரிலாக்ஸ்டாக இருங்க. அதுதான் நல்லது உடம்புக்கு. இந்த கிளாஸ் 9 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 10-10:15 முடிக்கணும். அது முடிஞ்சதுக்கு அப்புறமா குளிக்கிறதுக்கு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ, சோப்பு ஷாம்பு எல்லாம் இல்லாமல் குளிக்கிறதுக்கு தேவையான துண்டு, மாற்றிக்கிறதுக்கான துணி, உள்ளாடைகள், அப்புறம் வெளியில் போடுற துணிகள் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. தண்ணி பாட்டில் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் எடுத்துக்கிட்டு மாடிக்கு போகிறீங்க. ஹாஸ்பிட்டல் நீ தங்கியிருக்கிற ரூமில் இருக்கிற பெரிய பில்டிங்கில் இருக்கிற மாடி லேடிஸ் கண்டெய்ன்மெண்ட் செக்ஷன். பெண்கள் இந்த மாடிக்கு தான் மேலே போகணும். அங்கே போய் தான் பெண்கள் குளிப்பாங்க. ஆஃபீஸ் பில்டிங் மேலே இருக்கிற மாடியில் தான் ஆண்களுக்கான ட்ரீட்மெண்ட் செக்ஷன். அங்கே ஆண்கள் குளிப்பாங்க. குளிக்கிறதா என்ன பண்ணணும்? அங்கே போயினா அது வெறும் மொட்டை மாடி, ஓப்பனாக தான் இருக்கும், செவுறு உயரமாக இருக்கும், உங்களை யாரும் இங்கேருந்து பார்க்க முடியாது. அங்கே போய் முதல்ல உங்கள் துணியெல்லாம் கழட்டிடுங்க. மினிமம் ட்ரெஸ், குறைஞ்சபட்ச ஆடைகள் மட்டும் இருக்கணும், மற்றெல்லாம் கழட்டிடுங்க. எதுக்கு இதை செய்யணும்னா உடம்பில் சுத்தமான காற்றும் வெயிலும் படணும். அது பட்டால் தான் உங்கள் உடம்புல இருக்கிற கழிவுகள் வெளியேறும், நல்லா வேர்வை வரும், உடம்புல சூடாகணும். அந்த வெயிலில் இருக்கிற சூடும் அதிலிருந்து வர்ற ஒளிக்கதிர்களும் உங்கள் உடம்பை சுத்தப்படுத்தும். சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா
உடம்பு சூடாகி நல்லா மூச்சு வாங்கும், வேர்வை வெளியே வரும், அதெல்லாம் வெளியே வந்துடணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு செக்ஷனுக்கு ஸ்டாஃப்ஸ் வருவாங்க. அவங்க வந்து உங்களுக்கு என்ன குளியல், அதை எப்படி செய்யணுங்கிற சொல்லிக் கொடுப்பாங்க. பொதுவாக உங்களுக்கு தினமும் 2 வகை குளியல் இருக்கும். ஒன்று இடுப்பு குளியல், இன்னொன்று முதுகுந்தண்டு குளியல். இடுப்பகுதி மட்டும் தண்ணியில் நனைச்சி உட்காந்துக்கிறது ஒரு குளியல். இன்னொன்று முதுகுந்தண்டு ஸ்பைனல் கார்டு மட்டும் தண்ணியில் பட்டிருக்க மாதிரி ஒரு குளியல் இருக்கும். இந்த குளியல் நீங்கள் டப்பில் உட்காந்துருக்கும்போது உங்கள் உடம்புல மற்ற பகுதியெல்லாம் வெயிலில் பட்டிருக்கும், ஒரு பகுதி மட்டும் தண்ணிக்குள்ளே இருக்கும். நீங்கள் கண்ணை மூடி வெயிலில் அப்படியே கவனிங்க. எந்த பக்கம் சூரிய ஒளி தெரியுதோ அந்த பக்கம் டப்பு திருப்பி போட்டு அந்த பக்கம் உட்காந்துக்குங்க. கண்ணை மூடி வெயிலை பாருங்கள். கண்ணை மூடி வெயிலை பார்க்குறதே ஒரு பெரிய மருத்துவம். இப்போ இந்த வெயில் சக்தி உங்கள் உடம்புக்குள்ளே போகிறதா நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. நல்லா உங்கள் நுரையீரல் விரிஞ்சு சுருங்குற மாதிரி நல்லா ஆழமாக மூச்சு இழுத்து விடுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்து விட வேண்டியதில்லை, ஆனால் சௌரியமாக ஆழமான மூச்சு இழுத்து விடுங்க. மூச்சு இழுத்து விடுறப்ப வயிறு சுருங்கி விரிகிறது நல்லது. இதை செஞ்சுக்கிட்டே சூரிய சக்தி உங்கள் கண் மூலமாக உள்ளே வந்து உங்கள் உடம்பு ஃபுல்லாக நிரம்புறதாகவும், நெகட்டிவிட்டிஸ், நோய், உங்கள் மனசில் இருக்கிற கஷ்டம், உங்கள் வீட்டில் இருக்கிற கஷ்டம் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த கஷ்டங்கள் எல்லாம் உங்கள் கண் மூலமாகவோ இல்லாட்டி தொப்புள் பக்கத்தில் ஒரு சக்கரம் இருக்குது, மணிப்பூர் சக்கரம்னு. அந்த சக்கரம் வந்து சூரிய பகவானுடைய சக்கரம். அதன் மூலமாக சூரிய பகவானுக்கே போய் அந்த வெப்பத்தில் அந்த கஷ்டங்களும் கெட்டதுகளும் நெகட்டிவிட்டிஸும் அழிஞ்சு போகிற மாதிரி நீங்கள் பாவனை பண்ணலாம். இது பண்ண உடம்பு சுத்தமாகிறது, லைட் ஆகிறது நீங்கள் கவனிக்கலாம். அதை நல்லா பாவனை பண்ணிகிட்டே ஒரு 10-20 நிமிஷம் அந்த டப்பில் உட்காந்துருங்க. இப்போ ஒரு பக்கம் உடம்பு சூடாகும், இன்னொரு பக்கம் உடம்பு குளிர்ச்சியாகும். இது வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டு தான். இதில் வந்து நல்ல மாற்றங்கள் தெரியும். உடனே தெரியாது, உள்ள சார்ஜ் அதிகமாகும். அதை உடனே உணர முடியுமாங்கிறது உங்களை பொறுத்தது தான். ஆனால் சேஞ்சஸ் தெரியுதோ இல்லையோ, கண்ணை மூடி வெயிலை கவனிச்சுக்கிட்டு சூரிய சக்தி உடம்புக்குள்ளே போகிறத பாவனை பண்ணிக்கிட்டு டப்பில் ஆழமாக மூச்சு எடுத்துகிட்டு அமைதியாக படுத்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு ட்ரீட்மெண்ட் செக்ஷனில் பேசாதீங்க. அமைதியாக இயற்கையான காற்று, அந்த இயற்கையான சூழல், அந்த சூரிய ஒளி, அந்த மேகங்கள், அதை அப்படியே கவனிச்சுட்டு அமைதியாக படுத்துருங்க. தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி குடிக்கலாம், தப்பு கிடையாது. வெயிலில் காயும் போது தண்ணி குடிக்கலாம், ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறக்கு மட்டும் தண்ணி குடிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டப்போ தண்ணி குடிங்க, குடிச்சிக்கிட்டு அமைதியாக படுத்துருங்க. கண்டிப்பாக வெயிலில் காயறக்கு முன்னாடி எனிமா எடுத்துருக்கணும். எனிமா எடுக்காமல் ட்ரீட்மெண்ட் செஷன் போனீங்கன்னா சில அசௌகரியங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தலை சுற்றல் வரலாம், தலை வலிக்கலாம், வேறு ஏதாவது அசௌகரியம் வரலாம். முடிஞ்சளவுக்கு எந்திரிச்ச உடனே மலம் போயிடணும். இயற்கையாக மலம் வந்துச்சுன்னா மலம் போனதுக்கு அப்புறமா இனிமா எடுத்துக்குங்க. இல்லை எனக்கு அப்படி மோஷன் வரலன்னா இனிமா எடுத்துக்குங்க. தேவைப்பட்டால் 2 தடவை கூட இனிமா எடுத்துகிட்டு வரலாம், தப்பு கிடையாது. ஆனால் யோகா கிளாஸுக்கு முன்னாடியோ யோகா கிளாஸுக்கு அப்புறமா ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடியோ எனிமா எடுக்கிறது கட்டாயம். எனிமா எடுத்துகிட்டு யோகா கிளாஸுக்கு போகிறது, யோகா கிளாஸும் நல்லபடி நடக்கும். இது வந்து உங்கள் உடம்பை பொறுத்து, உங்கள் நோயை பொறுத்து நீங்கள் மாற்றிக்க வேண்டியது தான். அது ஒவ்வொரு நாளைக்கு கூட மாறலாம். அதெல்லாம் தனித்தனியான விஷயங்கள் இந்த வீடியோவில் பேச முடியாது. பட் இதை தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக வெயிலில் காயறக்கு போகிறக்கு முன்னாடி எனிமா எடுத்துக்கிட்டு தான் போகணும். எனிமா எடுக்காமல் போகக்கூடாது. இது கட்டாயமாக நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். தண்ணி குடிச்சிக்கிட்டு தான் வெயிலில் காயறக்கு போகணும். தேவைப்பட்டால் ரொம்ப சோர்வாக இருந்ததுன்னா தேன் கொடுத்துருப்பாங்க அட்மிஷன் அப்போவே. அந்த தேனையும் நீங்கள் தண்ணியில் கலந்து குடிக்கலாம். எத்தனை தேன் கலக்கணும்? நீங்கள் ஒரு 2-3 ஸ்பூன் உங்கள் தேவைக்கு ஏற்ப கலந்துக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. தண்ணியில் கலந்து குடிச்சிக்கிட்டு போனீங்கன்னா தெம்பாக இருக்கும். நல்லா இந்த டப்பில் உட்காந்து குளிங்க. அதுக்கப்புறமா பொறுமையாக எந்திரிங்க. இப்போ நீங்கள் அவசரப்பட்டு எந்திரிக்க வேண்டியது கிடையாது. ஒரு 10-20 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஸ்டாஃப் சொல்லுவாங்க, பொறுமையாக எந்திரிங்க. அது சப்போர்ட் வேணுன்னா ஆளை கூப்பிட்டுக்குங்க, மற்ற யாராவது ஹெல்ப்பு கூப்பிட்டுக்குங்க, உங்கள் துணைக்கு அசிஸ்டன்ட் இருப்பாங்க, அவங்க ஹெல்ப்புக்கு வச்சுக்கோங்க. உங்கள் தேவையை பொறுத்து பொறுமையாக எந்திரிங்க. எந்திரிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல ஒரு பக்கம் சூடாகவும் ஒரு பக்கம் குளிர்ச்சியாகவும் இருக்கும். எந்த பக்கம் தண்ணியில் பட்டுச்சோ அந்த உறுப்புகள்லாம் குளிர்ச்சியாக இருக்கும். உடம்பில் இருக்கிற தேவையற்ற உஷ்ணத்தை நம்ம குறைக்கிறோம். அந்த உஷ்ணமே ஒரு கெடுதல், சூடு கேடு. அந்த சூட்டை இப்போ குறைச்சிருக்கிறோம். ஏன் சூடு பண்ணுறோம்? இது தேவையில்லாத சூடு கிடையாது, வெயிலிருந்து வரக்கூடியது.
ஒரு கெமிக்கல் தெரப்பி. அதில் இருக்கிற வர்ற ஒளிக்கதிர்கள் ஒரு கெமிஸ்ட்ரியை மாற்றக்கூடிய ஒரு ஒளிக்கதிர்கள். அதில் வர்ற வெப்பம் அது ஒரு எனர்ஜி, அதில் சில காந்த சக்தியும் வருது. இதெல்லாம் சேர்ந்து உடம்பில் பல இயக்கங்கள் நல்லபடியாக மாறும். தண்ணியில் படுறப்ப தண்ணியோடைய எனர்ஜியும் உடம்புக்குள்ளார வரும். இப்போ அடுத்தது உடம்பு முழுமையாக குளிக்க போகிறோம். அது எப்படி குளிக்க போகிறோம்? உங்கள் எதில் உட்காந்து குளிச்சிங்களோ அந்த டப்பில் இருக்க தண்ணியை கீழே கொட்டிடுங்க. அங்கே பக்கெட்டோ வேறு டப்பையோ வச்சு தண்ணி பிடிச்சிட்டு மக்கில் தண்ணியை கொஞ்சமாக எடுத்து மெதுவாக உடம்பு மேலே ஊற்றுங்க. தண்ணி உடம்புல பட்டு போகிறத நீங்கள் கவனிக்கணும். சோப்பு ஷாம்பு எதுவுமே போடக்கூடாது. வெறும் தண்ணி தான் யூஸ் பண்ணி குளிக்கணும். ரொம்ப தேவைப்பட்டுச்சுன்னா கடலை மாவு வேணால் கடையில் வாங்கிக்கலாம். அந்த கடலை மாவை போட்டு குளிங்க. அதுவும் அதிகமாக வேண்டியது கிடையாது, கொஞ்சமாக போட்டு குளிக்கலாம். அது தினமும் போட வேண்டிய அவசியம் கிடையாது. அவ்வளோ அழுக்கு உடம்புல கிடையாது. வெறும் தண்ணியை ஊற்றி தேய்ச்சி குளித்தா போதும். தண்ணி உடம்புல போகணும். உடம்பை கையை வச்சு நல்லா தேய்ங்க. தண்ணியை ஊற்றி நல்லா தேய்ங்க. கையால் தேய்க்கிறதே ஒரு மசாஜ். அந்த உடம்பு சுத்தமாகும். இவ்வளோ தான் குளிக்கிறோட முறை. ஆனால் தண்ணியை உடம்புல படாமல் கீழே விடக்கூடாது. தண்ணியை கொஞ்சமாக தான் எடுத்து ஊற்றணும். அந்த தண்ணி உடம்புல பட்டு தான் கீழே போகணும். அப்போ தான் உடம்புக்கு நல்லது. அந்த மாதிரி குளிச்சுட்டு தலையை நல்லா துவட்டிக்குங்க, பூத்துணியை போட்டுக்குங்க. உங்கள் வசதிக்கு ஏற்ப இப்போ நீங்கள் போட்டிருந்த பழைய துணியை அப்போவே அங்கே துவைக்கலாம், இல்லை வச்சு அப்புறமா துவைக்கலாம், உங்கள் உதவியால் துவைக்க சொல்லலாம். இதெல்லாம் நீங்கள் உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து நீங்கள் பார்த்துக்குங்க. குளிச்சுட்டு கீழே வாங்க. ஒரு 11:30 மணிக்கு மதிய உணவு. அது கீழே வாங்க. உணவு அப்போ எந்த ஆர்டரில் உணவு பரிமாறுறாங்களோ அந்த ஆர்டரில் தான் சாப்பிடணும். சாப்பிட்றப்ப பேசக்கூடாது. பேசாமல் சாப்பிடணும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. பொதுவாக எல்லா பழங்களும் இங்கே உங்களுக்கு வயிறு ரொம்ப கொடுப்பாங்க. நீங்கள் எதுவும் கூச்சப்பட வேண்டியது கிடையாது. வேணுங்கிறத வாங்கி சாப்பிடுங்க. சிலருக்கு சில பழங்கள் இருக்காது, சில காய்கறிகள் இருக்காது, சில உணவுகள் இருக்காது. அது உங்கள் நோயை பொறுத்தோ, உங்கள் நாட்களுடைய கணக்கை பொறுத்தோ, உங்களுக்கு என்ன செய்ய போகிறோங்கிறத பொறுத்தோ உணவு மாறிக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு டயட் எழுதும்போதே. நீங்கள் அப்போ அந்த சந்தேகத்தை கேட்டுக்கலாம். அங்கே அமைதியாக அடுத்தவங்களுடைய பிளேட்டை பார்க்காம உங்கள் பிளேட்டை மட்டும் கவனித்து ருசித்து ரசித்து அந்த சுவையை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நல்லா சாப்பிடுங்க. என்ன சாப்பிட்றோம்ன்றது கவனித்து சாப்பிடுங்க. அது மாதிரி பொறுமையாக சாப்பிடும்போது தான், மனசை வச்சு சாப்பிடும்போது தான் ஜீரணம் நல்லபடியாக நடக்கும். அந்த ஆர்டரில் சாப்பிட ரொம்ப முக்கியம். சாப்பிட்டு முடிச்சுக்கிட்டு ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் ஆயிரம் சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு. சாப்பிட்டு முடிச்சுக்கிட்டு உங்கள் ரூம்லேயோ இல்லை அங்கே வெளியிலையோ அமைதியாக உட்காந்துருங்க. ஏதாவது பேசிக்கிட்டு இருங்க, ஜாலியாக இருங்க. ஆனால் அமைதியாக இருக்கணும். உடம்பால் செய்கிற வேலைகள் அதிகமாக செய்யாதீங்க. அமைதியாக உடம்புக்கு ரெஸ்ட்டு வேணும். சாப்பிட்டதுக்கப்புறம் ரெஸ்ட்டு தான். இது முடிஞ்சதுக்கப்புறமா சுமாராக ஒரு 2:30 மணிக்கு ஒரு பெல் அடிப்பாங்க. அது எதுக்குன்னா ஏதோ ஒன்று குடிக்கிற கொடுப்பாங்க. இப்போ அதே மாதிரி திருப்பியும் டைனிங் செக்ஷன் போனீங்கன்னா அங்கே ஒரு ஜூஸோ இல்லை சூப்போ ஏதோ ஒன்று இருக்கும். அதை குடிச்சிக்குங்க. அதையும் பொறுமையாக அமைதியாக உட்கார்ந்து தான் குடிக்கணும். அவசரப்பட்டு எதையும் குடிக்கக்கூடாது. பொறுமையாக குடிங்க. குடிச்சிட்டு திருப்பியும் காலையில் செஞ்ச அத்தனையும் ரிப்பீட் ஆகும். என்னதுன்னா, ஒரு எனிமா எடுக்கிறது, திருப்பியும் மாடிக்கு அதே மாதிரி போய் ட்ரீட்மெண்ட், ஒரு தொட்டி குளியல், அதுக்கப்புறம் தலைக்கு ஒரு குளியல், அதுக்கப்புறம் துணியை மாற்றிக்கிட்டு நீங்கள் திருப்பியும் 4 மணிக்கு மூச்சு பயிற்சி தியான வகுப்பு இருக்கும். அதே யோகா மாஸ்டர் வருவார். அவர் தியான பயிற்சி மூச்சு சொல்லிக் கொடுப்பார். அதையே மனசை வச்சு புரிஞ்சு தெரிஞ்சு நல்லா பண்ணுங்கள். நல்லா மூச்சு விடும்போது உடம்பு சுத்தமாகும். 2 வேளை எனிமா கட்டாயம், 2 வேளை யோகா வகுப்பு கட்டாயம். 5 மணிக்கு இந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறமா ஓய்வு தான். 5:30 மணிக்கு இரவு உணவு. இதே மாதிரி மத்தியானம் சாப்பிட்ட மாதிரியே உணவு இருக்கும். பழங்கள் இருக்கும், காய் இருக்கும், கீரை இருக்காது, டிஃபன் இருக்கும். அது சில பேஷண்ட்டுக்கு இருக்காது. படிப்படியாக அதை குறைச்சிக்கிட்டே வருவோம் அந்த டிஃபனும் மத்தியான சாப்பாடெல்லாம். அதைய பொறுமையாக சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு திருப்பியும் ஓய்வு. வேறு எந்த வேலையும் கிடையாது. ஓய்வாக இருங்க. ஓய்வாக இருக்கிறதே ஒரு ட்ரீட்மெண்ட்டு தான். அது ஒரு சிகிச்சை தான். இதனால தான் இங்கே தங்க சொல்கிறது, வீட்டில் இந்த ஓய்வு கிடைக்காது. சும்மா இருப்பதே சுகம் அப்படின்னு ஒரு சித்தர்கள் வாக்கு இருக்குது. சும்மா உட்காரணும் கொஞ்சம் நேரம். எதை பற்றியும் யோசிக்காமல் அமைதியாக உட்காரணும்.
இங்கே விளையாட்டுகள் சாமான் இருக்குது, டிவி இருக்குது, இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். டிவி பார்க்குறவங்க நல்ல ப்ரோக்ராம்ஸாக தேடி பாருங்கள். இந்த அழுகிற சீரியல்லாம் பார்த்து அழுதுட்டு இருக்காதீங்க. அழுது தான் வீட்டில் பிரச்சனை வந்துருக்குறீங்க. இங்கேயாவது நல்ல விஷயங்களை பாருங்கள். இல்லாட்டி மற்ற பேஷண்ட்டோட பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க, உங்கள் கஷ்டத்தை சொல்லுங்கள், அவங்க கஷ்டத்தை கேளுங்க, ஆறுதலாக இருங்க. முடிஞ்சால் அமைதியாகவே இருந்துருங்க, அது ரொம்ப நல்லது. உங்கள் சௌரியப்படி இருங்க. அமைதியாக இருந்துட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ தூங்க போயிருங்க. 6:30 மணிக்கு சாப்பிட்டு முடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு 7:30 மணி 8 மணிக்கு மேலே ரூம் போய் தூங்கிடலாம். எதுவும் சங்கடம் கிடையாது. அதனால் தூக்கம் வராமல் இருந்தாலும் அமைதியாக படுத்துருங்க, லைட் ஆஃப் பண்ணிடுங்க, படுத்துருங்க, அமைதியாக தூக்கம் வரும். தூங்குறப்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ரூமில் இருக்கிற ஜன்னல் எல்லாத்துலேயுமே கொசு வலை இருக்கும். அந்த கொசு வலையை எப்படி எடுக்கிறதுனா, ஏதோ ஒரு மூளையில் அந்த கொசு வலையை பிடிச்சி இழுத்திங்கன்னா அந்த கொசு வலை திறந்துடும். ஜன்னலெல்லாம் திறந்து வைங்க, காற்று நல்லா உள்ளே வரணும். ஃப்ரெஷ்ஷான காற்று வந்தால் தான் ரூமில் இருக்கிற காற்று சுத்தமானதாக இருக்கும். அதை சுவாசிக்கிறப்போ உடம்புல கழிவுகள்லாம் வெளியேறும். அதை கவனமாக நீங்கள் செஞ்சுக்கணும். ஃபேன் போட்டாலே பழைய காற்று தான் உள்ளே இருக்கும், புது காற்று உள்ளே வராது. ஜன்னலை திறந்து வச்சு ஃபேன் போடுறதுல பெரிய பயன் கிடையாது. ஃபேனை ஆஃப் பண்ணிடுங்க, ஜன்னலை திறந்து வைங்க, அப்போ தான் சுத்தமான காற்று உள்ளே வரும். குளிர்காலத்தில் நீங்களாக ஃபேன் போட மாட்டீங்க, வெயில் காலத்தில் ஃபேன் போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஃபேன் போட்டே ஆகணும்னு நினச்சிங்கன்னா ஸ்பீடு 1லையோ 2லையோ வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வச்சிங்கன்னா கண்டிப்பாக புது காற்று உள்ளே வராது. இன்னொன்று, தூங்குறப்ப ஒன்று முதுகுலையோ இல்லை இடது பக்கமோ திரும்பி தான் தூங்கணும். வலது பக்கம் திரும்பி தூங்குறது, குப்புறப்படுத்து வயிற்று மேலே தூங்குறது, அது கழிவு பொருளை உற்பத்தி பண்ணுமே தவிர வெளியேற்றறதுக்கு உதவி செய்யாது. ஆயுளை குறைக்கும் பழக்கங்கள். அதனால் ஒன்று முதுகில் படுத்துருங்க, சவாசனம் மாதிரி படுத்துருங்க, இல்லாட்டி இடது பக்கம் திரும்பி படுத்துருங்க. இடது பக்கம் கீழையும் வலது பகுதி உடம்பு மேலேயும் இருக்கிற மாதிரி படுத்துருங்க. இதுதான் சிறந்தது. தலையை கிழக்குலேயோ இல்லை தெற்குலேயோ தான் வச்சு தூங்கணும். மேற்கில் வச்சா கனவு நிறையா வரும், வடக்கில் வச்சா காந்த அலைகள் மாறி வர்றதுனால உடம்புக்கு அசௌகரியம் வரும், நோய் வரும். அது சிறந்தது கிடையாது. கிழக்குலேயோ தெற்குலேயோ தான் தலை வச்சு தூங்கணும். அப்படி தூங்குங்க. இப்படி நேரத்தை தூங்குறப்ப சுத்தமான காற்று ரூமுக்குள்ளே வருது, உடம்பு சுத்தமாக இருக்கும். இன்றைக்கி ஃபுல்லும் சாப்பிட்ட உணவுகள்லாம் இயற்கையான உணவுகள், உயிராற்றல் அதிகமாக இருக்கும். இப்படி தூங்குறப்ப தூக்கம் நிம்மதியாக வரும். முதல் நாள் தூக்கம் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம், தூக்கம் வரலாம், அதிகமாக வரலாம், கம்மியாக வரலாம், தூக்கம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம். அதெல்லாம் பெருசாக கண்டுக்காதீங்க, முன்ன பின்ன இருக்கும். ஆனால் நீங்கள் பாட்டுக்கு ஓய்வில் இருங்க. அடுத்த நாள் காலையில் இன்றைக்கை விட நாளைக்கு வேகமாக ஆட்டோமேட்டிக்காக நீங்களே எந்திரிச்சுக்குவீங்க. ஒவ்வொரு நாளும் இந்த முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் தூக்கத்துடைய குவாலிட்டி, தூக்கத்தின் தரம் அதிகமாக நீங்கள் கவனிக்கலாம். அது அதிகமாக உடலும் உறுப்புகள் நல்லபடியாக சரியாயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்தி கொடுக்கும். நல்ல தூக்கம் இருந்தால் தான் உடம்பும் மனசும் அடுத்த நாளைக்கு நல்லபடியாக வேலை செய்யும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நேரம் தூங்கிடுங்க, நேரத்தை எந்திரிச்சுக்குங்க. இது நீங்கள் பழக்கப்படுத்திக்குங்க. வீட்டுக்கு போய் இந்த பழக்கத்தை விட்டுறாதீங்க. இதுதான் ஒரு நாள் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள். இது சுருக்கமாக சொல்லியிருக்கிறோம். இதை நீங்கள் செய்ய உங்களுக்கே இது பழகிரும். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் போய் அதை கடைப்பிடிங்க. ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை, அசௌகரியம் ஏதாவது இருக்குதுன்னா உங்களுக்கு எங்கள் நம்பர்ஸ் தெரியும், டாக்டர்ஸ் நம்பர்லாம் அந்த புக்கில் போட்டிருக்கோம், எல்லா நோட்டீஸ் நம்பர் இருக்குது. உடனே கால் பண்ணுங்கள். பக்கத்தில் ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க, அவங்ககிட்ட சொல்லுங்கள், அவங்களுக்கு எங்களுக்கு சொல்லுவாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நைட் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சுன்னு நீங்கள் தயங்க வேண்டியதில்லை, உடனே எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அப்போ அதுக்கு என்ன செய்யணுமோ நாங்கள் செய்வோம். இந்த வேலைக்காகத்தான் கூட ஒரு தங்க சொல்கிறது. அசிஸ்டண்ட், உதவியாளர்கள் எதுக்கு தங்குறாங்கன்னா, பேஷண்ட்டுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அந்த விஷயங்களை எங்களுக்கு சொல்கிறக்கும் அடுத்த உதவி செய்யறக்கும் தான் எங்களுக்கு அந்த ஆட்கள் தேவைப்படுறாங்க. கூட இருக்கிறவங்க எப்பவுமே விழிப்பாக இருக்கணும். பேஷண்ட்டுடைய கஷ்ட நஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்துட்டு பார்த்துக்கிறது தான் வீட்டுக்கு போய் அவங்களுக்கு கவனிச்சுக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் தினம் செஞ்சிட்ருக்க உடம்புல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நீங்கள் கவனிப்பீங்க. சந்தோஷமாக இருங்க. எதுனாலும் உங்களுக்கு சொல்லுங்கள்.
ஏதாவது பிரச்சனைனா உடனே தெரியப்படுத்துங்க. அதுக்கு என்ன முடியுமோ நாங்கள் செய்கிறோம். சாப்பிட்றப்பவும் ட்ரீட்மெண்ட்லேயும் ஸ்டாஃப் சொல்கிறத கொஞ்சம் கேட்டு செய்யுங்க. அவங்க ஒத்துழைப்பு கொடுங்க. அவங்க உங்களுக்காக தான் நாங்கள் சொல்கிறத செய்கிறாங்க. அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நல்லபடியாக பண்ணுங்கள். சந்தேகம்னா அவங்ககிட்டயே கேளுங்க. அவங்க சொல்கிறது உங்களுக்கு திருப்தியாக இல்லாட்டி எங்கள்கிட்ட திருப்பி வந்து கேளுங்க, தப்பே கிடையாது. நாங்கள் உங்களுக்கு என்ன உங்களுக்கு தெரியணுமோ எங்களுக்கு தெரிஞ்சு சொல்லித்தர்றோம். இதையே போய் நீங்கள் வீட்டில் கடைப்பிடிங்க. மண் குளியல், இலை குளியல் அப்படிங்கிற 2 ட்ரீட்மெண்ட்டுமே வெயில் இருந்தால் தான் கொடுக்க முடியும். சில காலங்களில் வெயில் இருக்காது, மழை அதிகமாக இருந்தால் கொடுக்க முடியாது. இன்னொன்று, எல்லாரும் கொடுக்கணுங்கிறதும் கிடையாது. உங்கள் உடம்பும் மனசும் ஒத்துழைச்சா மட்டும்தான் அதை கொடுக்கறதுக்குன்னு நாங்கள் முயற்சி பண்ணுவோம். சில பேருக்கு தேவையில்லாமல் அதை கொடுத்தா பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ரொம்ப நல்ல ட்ரீட்மெண்ட்டு தான், சந்தேகம் கிடையாது. ஆனால் எல்லா நேரங்களிலும் எல்லாருக்கும் ஒத்து வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, யாரோ சொல்லியிருப்பாங்க இலக்குள்ளில் போட்டாங்க வேர்த்து வந்துச்சு நல்லா அப்படின்னு, அது எனக்கும் வேணும்னு வந்திருப்பாங்க. குளிர்காலத்தில் அது கொடுக்க முடியாது. உங்கள் உடம்புக்கு ஒத்துக்காமல் இருக்கலாம். கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுக்கணும் எங்களுக்கும் ஆசை தான். 100ல் ஒருத்தருக்கு சில சமயங்களில் இலக்குள்ளில் கொடுக்க முடியாமல் நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம். ஏன்னா உடம்பு ஒத்துழைக்காது, உடம்பு ரெடியாக இருக்காது, இல்லை சூழ்நிலை ஒத்து வந்திருக்காது. அது மாதிரி இருக்கிறது உண்டு. அதை நீங்கள் சங்கடப்படக்கூடாது. அது உங்கள் உடம்புக்காக தாங்க நீங்கள் ஏற்றுக்கணும். சில பேருக்கு ஒரு 10 நாளில் 2 மணி நேரம் கூட கொடுப்போம். அவங்க உடம்பு தேவையை பொறுத்து அது விஷயங்கள் மாறும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களுக்காகத்தான் இத்தனை விஷயங்கள் நாங்கள் செய்கிறோம். அது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு ஒத்துழைப்பாக இருந்தீங்கன்னா நீங்கள் இங்கே இருக்கிற 10 நாளும் உங்களுக்கு இனிமையாக இருக்கும். அது நல்லா கற்றுக்கலாம். நீங்கள் வீட்டில் போய் அதை கடைப்பிடிக்க முடியும். இதை நீங்கள் வீட்டுக்கு போய் முறையாக உங்கள் வீட்டில் யாருக்கெல்லாம் சொல்லிக் கொடுங்க. பழங்கள் சாப்பிட்றது, காய்கறிகள் சாப்பிட்றது, யோகா பயிற்சி பண்ணுறது, குளிக்கிறது, வெயிலில் காயறதுனால எந்த நோயும் வராது. இருக்கிற நோயும் குறையும், ஆரோக்கியம் அதிகமாகும். இதையே சொல்கிறதுக்கு பயம் வேண்டியது கிடையாது. தெளிவாக படிச்சுக்கிட்டு போய் தெளிவாக சொல்லிக் கொடுங்க. பெரிய பெரிய வியாதி இருந்ததுன்னா எங்ககிட்ட உடவை கேளுங்க, இல்லை இங்கே அனுப்பிச்சி வைங்க. நீங்களாகவே பெரிய பெரிய வியாதிகளுக்கு போய் ரொம்ப ஆர்வக்கோளாறில் எதையும் சொல்லாதீங்க. இதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இங்கே இருக்கிற நீங்கள் 10 நாளோ அதுக்கு மேலே இருக்கிற உங்களுடைய நாட்களோ நல்லபடியாக உங்கள் நோய் குணமாகணுங்கிறத நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். எங்களால் முடிஞ்ச உதவிகளை உங்களுக்கு நாங்கள் செய்கிறோம். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் உங்கள் ஆசையை கட்டுப்படுத்தி ஆசைகளைய அறிவு வச்சு அந்த ஆசைகளை விலக்கி வச்சு நல்ல விஷயங்களை கற்றுட்டு நல்ல உணவுகளை சாப்பிட்டு சரியாகுங்கிறது நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா தயக்கப்படாமல் கேளுங்க. இது ரொம்ப நேரம் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. சந்தேகம் இருந்ததுன்னா எங்களை பார்த்து கேளுங்க. ரொம்ப நன்றி.